வணக்கம் நண்பர்களே. எல்லா பெற்றோர்களுக்கும் வீட்டில் குழந்தைகள் இருக்கக்கூடிய எல்லா பெற்றோர்களுக்கும் இது ஒரு முக்கியமான எச்சரிக்கை பதிவு. என்னென்னா, இப்போ சமீபத்தில் உஸ்பெகிஸ்தானில் இருமல் மருந்து குடித்து நிறைய குழந்தைங்க, அதாவது இந்தியாவில் இருக்கிற ஒரு மருந்து கம்பெனி தயாரித்து இருமல் மருந்து குடித்து ஒரு 18 குழந்தைகள் அநியாயமாக இறந்துட்டு தான் ஒரு துக்கமான ஒரு செய்தி பார்த்தோம். ஆனால் நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. கம்பெனினால் இல்லை, நம்ம பழக்கத்தினால. அதை பற்றி ஒரு எச்சரிக்கிறதுக்காக தான் இந்த ஒரு சின்ன பதிவு. நீங்கள் கவனிங்க. அதாவது பார்த்திங்கன்னா, பெரும்பாலும் நம்ம சளி மருந்து இதில் உஸ்பெகிஸ்தான் நடந்ததில் பார்த்திங்கன்னா 2 விதமான பிரச்சனைகள் சொல்கிறாங்க. ஒன்று பார்த்திங்கன்னா, அதில் எத்திலீன் கிளைக்கால் அப்படின்னு சொல்லக்கூடிய கெமிக்கல் அதிகம் இருந்திருக்கலாம். அது ஏதோ இருந்திருக்கு, அதனால் அது ஏதோ அந்த கம்பெனியை க்ளோஸ் பண்ணிட்டதாக சொல்கிறாங்க. அது ஒன்று. அது தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம், அதுதான் இப்போ நம்ம அது கலப்படம், அது கம்பெனி மூடுறாங்க, அது அரசு நடவடிக்கை எடுக்கிறாங்க, அது தனி. இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ நிறையா இந்த சளி மருந்துகளில் காய்ச்சல் மருந்து கலந்த மாதிரி காம்பினேஷன் வருது. சரிங்களா? சளி மருந்து ப்ளஸ் காய்ச்சல் மருந்து சேர்ந்த மாதிரி ஒரே காம்பினேஷன். ஸோ அது ரொம்ப பரவலாக நம்ம ஊரில் பயன்படுத்தப்பட்டுருக்கு. சரிங்களா? பார்த்திங்கன்னா, ஃபினைலெஃப்ரின், குளோர்ஃபெனிரமின் அப்படின்னு 2 மருந்து இருக்கும். அதோடு சேர்ந்து பாராசெட்டமால், செட்ரிசின், பாராசெட்டமால். சரிங்களா? இது ஒரு மோசமான காம்பினேஷன். இப்படி எப்பவுமே இருக்கக்கூடாது மருந்து. சரிங்களா? சளி மருந்தும் காய்ச்சல் மருந்தும் ஒரே இதில் இருக்கக்கூடாது. ஏன்னா அப்படி இருக்கும் பொழுது நிறைய பெற்றோர்களுக்கு அது சளி மருந்துன்னு தான் தெரியும். ஏன்னா சளி மாதிரி தான் படம்லாம் போட்டிருப்பாங்க. அதில் காய்ச்சல் மருந்தும் கலந்துருக்கும். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சளிக்குன்னு இந்த மருந்தை கொடுத்துட்டு இதுக்கு மேலே காய்ச்சல் மருந்தையும் தனியாக ஒரு காய்ச்சல் மருந்து ஒரு டோஸ் கொடுத்துருவாங்க. இப்போ என்ன ஆகும்னா, அப்படியே டபுள் த டோசேஜ் காய்ச்சல் மருந்து போகும். காய்ச்சல் மருந்தில் என்ன இருக்குது? பேராசெட்டமால் இருக்குது. பேராசெட்டமால் தானே அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் பேராசெட்டமால் நம்ம எடுக்கக்கூடிய நம்ம ரெகுலர் டோசேஜிலேருந்து அப்படியே டபுள் த டோசேஜ் அல்லது 3 மடங்கு டோசேஜ் தெரியாமல் உள்ளே போயிடுச்சு அப்படின்னா, அது கல்லீரல் செயலிழப்பு, லிவர் ஃபெயிலியர் வரைக்கும் கொண்டு போகலாம். தீவிர உயிரிழப்புகளை ஏற்படுத்தலாம். நம்ம தினசரி அன்றாட பயன்படுத்த சாதாரண பேராசெட்டமால், நீங்கள் ஒரு வருஷம் கூட பேராசெட்டமால் சாப்பிட்லாம். ஆனால் கரெக்டான டோசேஜை 365 நாள் எடுத்தாலும் ஒன்றும் பண்ணாது. நல்லா கவனிச்சிங்கன்னா, ஒன்று இப்படியே பார்த்தீங்கன்னா, ஐயோ பேராசெட்டமாலா, ஐயோ நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நினைக்க தேவையில்லை. 365 நாளும் நீங்கள் காய்ச்சல் மருந்து கொடுத்தா கூட அந்த கரெக்ட் டோசேஜ் எடுத்துக்கிட்டால் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் 2 நாள் சாப்பிட்டா கூட, 2 நாள் குழந்தைங்களுக்கு கொடுத்தா கூட டோசேஜ் டபுள் ஆகிடுச்சு அப்படின்னா அது பேராபத்து. எனவே எப்போவுமே காய்ச்சல் மருந்தும் சளி மருந்தும் கலந்த மாதிரி காம்பினேஷனை தயவு செஞ்சு வாங்காதீங்க. அது உங்களையே அறியாமல் நிறையா பேராபத்து கொண்டு வரும். நிறைய டைம் நிறைய பெற்றோர்கள் வரும்போது அந்த மாதிரி மருந்துகள் எட்டு வராங்க. நாங்கள் ஒரு வாட்டி சொல்லிகிட்டே இருக்கோம், இது வேண்டாங்க, இந்த மருந்து கொடுக்காதீங்க, தனியாக சளி மருந்து வாங்கிக்கிங்க. சிக்கனம் அப்படின்லாம் பார்க்க வேண்டாம், தனித்தனியாக வச்சுக்கிறது தான் சேஃபானது. ஒரு சின்ன விஷயந்தான். ஆனால் இந்த ஒரு இதுவும் அந்த உஸ்பெகிஸ்தான் மரணங்களுக்கு இன்னொரு மறைமுக காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அது நடக்காமல் இருக்கிறதுக்கு இந்த காம்பினேஷன் பாராசெட்டமால்னால் பாராசெட்டமால் மட்டும்தான் அதில் இருக்கணும். அது கூட வேறு எந்த காம்பினேஷன்லேயும் மருந்து வாங்காதீங்க. அதை மட்டும் கவனிச்சிக்கங்க. குழந்தைங்களுக்கு அது ஒரு பேருதவியாக இருக்கும். சரிங்களா? தொடர்ந்து வேறு விஷயங்களை பற்றி தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.